ஹலோ யூடியூப் மக்களே, வெல்கம் டு பிரிவன் தாட்ஸ். நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்பில் இந்த 3 விஷயத்தை கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் இருந்திருக்கவே மாட்டோம். அதாவது யான், கொட்டாவி, பர்ப், ஏப்பம், ஹிக்கப், விக்கல். இந்த 3 விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் நம்மளால் இருந்திருக்கவே முடியாது. பட் இந்த 3 விஷயமும் ஏன் நம்மளுக்கு வருது அப்படின்னு எனக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யான், அதாவது கொட்டாவி. இந்த கொட்டாவி அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து மனுஷங்கள்ட்ட தான் பார்த்துருப்போம். பட் ஆனால் இது ஆல்மோஸ்ட் ஸ்பைன் உள்ள, அதாவது முதுகெலும்பு உள்ள எல்லா உயிரினங்களுக்குமே இந்த கொட்டாவி அப்படிங்கிறது வருமா. பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரீசனுக்காக இந்த கொட்டாவியை வந்து வெளிப்படுத்துமா. உதாரணத்துக்கு கெனிபிக் இருக்குல்ல, இது என்னன்னா தன்னோட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்காக இந்த கொட்டாவியை வந்து விடுமா. பட் மனுஷங்களுக்கு இந்த டேர்ம் அப்படிங்கிறது சுத்தமாக வேறு. பிகாஸ் நம்ம மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருக்கிறது என்ன கேள்விப்பட்டிருப்போம்னா, நான் உனக்கு வந்து கொட்டாவி வந்துருச்சு, அதாவது உனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதனால தான் உனக்கு கொட்டாவி வருது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் உன்னோட ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாக இருக்கனால ஒரு டீப் பிரெத் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது இந்த கொட்டாவி மூலியமாக நான் டீப் பிரெத் எடுத்துக்கிறேன், ஸோ அதனால தான் இந்த கொட்டாவி அப்படிங்கிறது உருவாகுது அப்படின்னு சொல்லி மோஸ்ட்லி அப்படி தான் கேள்விப்பட்டிருப்போம். பட் நியூ ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் கேஸில் கிடையாது. பிகாஸ் கொட்டாவி ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிரெயினோட டெம்பரேச்சரை வந்து கூல் பண்ணுறதுக்காக தான் இந்த யானிங்கை வந்து உங்களோட பிரெயின் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட பிரெயின் ஏன்டா நான் வந்து டெம்பரேச்சர் அதிகமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைக் கம்ப்யூட்டர் மாதிரி தான் உங்களோட பிரெயினும் கூட. அதாவது உங்களோட கம்ப்யூட்டரை வந்து நீங்கள் ஓவராக யூஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது அது ஹீட் ஆகுதுல, அதோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாகுது. அதே மாதிரி அதை கூல் பண்ணுறதுக்காக அதில் ஒரு பார்ட் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி தான் உங்களோட பிரெயின் வந்து ஓவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதோட டெம்பரேச்சரும் அதிகமாகும். பிரெயின் வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் இருந்தால் அதால் சூப்பராக வேலை பார்க்க முடியும். ஸோ அதோட டெம்பரேச்சர் அதிகமாகும் போது அது என்ன பண்ணுன்னா, தன்னைத்தானே கூல் பண்ணுறதுக்காக இந்த யானிங்கை யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அந்த யானிங் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொட்டாவி விடும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு டீப் பிரெத் உள்ளுக்கு எடுக்கிறீங்களா, இந்த நீளமான மூச்சை நீங்கள் உள்ளுக்கு எடுக்கும்பொழுது உங்களோட ஹார்ட் வந்து வேகமாக பம்ப் ஆகும். அண்ட் உங்களோட பிளட் ஃப்ளோ அண்டு ஃபேஸ் மசில் இருக்குல்ல, இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து உங்களோட பிரெயினை வந்து கூல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா. ஸோ இதுக்காக தான் உங்களோட பிரெயின் வந்து யானிங்கை யூஸ் பண்ணுது. அதாவது அதோட டெம்பரேச்சரை வந்து கரெக்டான லெவலில் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த பிரெயின் வந்து கொட்டாவி அப்படிங்கிறத ஏற்படுத்துது. அண்ட் யானிங் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கண்டேஜியஸ் யான் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க கொட்டாவி விடுறத பார்க்கும்பொழுதோ ஆர் கொட்டாவி அப்படின்னு அடிக்கடி சொல்கிறது மூலியமாவோ உங்களுக்கு கொட்டாவி வரும். உதாரணத்துக்கு இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கொட்டாவி வந்துடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பிகாஸ் இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிரெயினில் வந்து மிரர் நியூரான் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்டான பிரெயின் செல் இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்டடீஸ் அண்டு ஸ்கில்லுக்கு வந்து நிறையாவே ஹெல்ப் பண்ணும். பிகாஸ் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா இதால் காப்பி பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இந்த பிரெயினில் உள்ள மிரர் நியூரான் செல் இருக்குல்ல, அதாவது இந்த இம்பார்ட்டன்டான செல் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது கொட்டாவி அப்படின்னு சொல்லும் பொழுதோ விடுறது, அந்த கொட்டாவி யானிங் விடுறதை பார்க்கும்பொழுதோ இது பார்த்து அதை அந்த ஃபங்க்ஷனை வந்து தூண்டி விடுமா. ஸோ அதனால தான் யாராவது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி கொட்டாவி விட்டாலோ கொட்டாவி அப்படின்னு இவ்வளோ நேரம் நான் சொன்னதுக்கே இந்நேரம் கொட்டாவி வந்திருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் வந்து இந்த மிரர் நியூரான் அப்படிங்கிற உங்கள் பிரெயினில் உள்ள ஒரு செல் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பர்ப், அதாவது ஏப்பம். இந்த ஏப்பம் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்லி நம்மளை சுற்றி கேள்விப்பட்டிருக்குது எப்படின்னா, நீ வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு, அதாவது டைஜஷன் ஆயிடுச்சு, ஸோ அதனால தான் உனக்கு வந்து ஏப்பம் வருது, அண்ட் பசினால தான் ஏப்பம் வருது அப்படின்னு சொல்லி மோஸ்ட்லி இதனால தான் கேள்விப்பட்டிருப்போம். பட் பர்ப்ங்கிறது வந்து இதனால மட்டும் வர்றது கிடையாது. அந்த பர்ப் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ப்ரொனவுன் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஏப்பம் அப்படிங்கிறது வந்து இதனால மட்டும் வர்றது கிடையாது, நிறைய விஷயத்தினால வரும். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து சீக்கிரமாகவே சாப்பிட்றீங்க, அதாவது உணவு வந்து டக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்பொழுது நீங்கள் வெறும் ஃபுட்டை மட்டும் சாப்பிட்றது கிடையாது, யாரையுமே நீங்கள் ஸ்வாலோ பண்ணுறீங்க, அதாவது யாரையுமே நீங்கள் சேர்த்து முழுங்குறீங்க அப்படிங்கும்போது இது வந்து உங்கள் வயிற்றில் போய் சேரும். ஸோ அதுக்கப்புறம் செரிமானம் ஆகும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸஸான ஏர், உங்கள் தேவையில்லாத ஏரை வந்து பர்ப் மூலியமாக இது வெளியில் விடுமா. அண்டு நீங்கள் வந்து தண்ணி குடிக்கிறீங்க அப்படிங்கும்பொழுதும் அண்டு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படிங்கும்பொழுதும் ஸ்ட்ரா மூலியமாக குடிக்கிறீங்க அப்படிங்கும்போது இதுவும் தேவையில்லாத ஏரை வந்து நீங்கள் முழுங்குவீங்க. ஸோ இந்த காலகட்டத்திலையும் உங்கள் வயிற்றில் வந்து தேவையில்லாத இந்த ஏர் வந்து சேருமா. ஸோ இதை வெளியேற்றுறதுக்காகவும் ஏப்பம் அப்படிங்கிறது வரும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது டைஜஷன் ஆயிடுச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஏப்பம் வருது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நீங்கள் உணவை ஃபுல்லாக சாப்பிட்றீங்க, ஸோ இது உங்களோட வயிறுக்கு போகுது. ஸோ இது செரிமானம் ஆகும்போது என்ன பண்ணுதுன்னா, உங்களோட குடலில் வந்து பாக்டீரியா இருக்கும். அதாவது பாக்டீரியானோடனே கெட்ட விஷயம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்களோட வயிற்றில் வந்து குடலில் வந்து நல்ல பாக்டீரியா அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுன்னா, உணவை செரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா. ஸோ இது வந்து அந்த உங்கள் உணவை செரிக்கும் பொழுது என்ன பண்ணுன்னா, இது சில கேஸை வந்து வெளியில் விடுமா. ஸோ இதனால் உங்களுக்கு ஏப்பம் வரும். அதாவது இந்த கேஸ் எக்ஸஸாக உங்கள் வயிற்றில் ஃபார்ம் ஆகுதுல, ஸோ இதை வெளியேற்றுறதுக்காக உங்களோட ஏப்பம் அப்படிங்கிறது வந்து உதவி பண்ணும். இன்னொரு
முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து இந்த கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்களா, அதாவது பெவரேஜ்லாம் சாப்பிட்றீங்களா, ஸோ இதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்கனால நீங்கள் அதை குடிக்கிறீங்க அப்படிங்கும்போது இது அந்த கேஸை உருவாக்கும். ஸோ அப்போம்போதும் உங்களுக்கு ஏப்பம் அப்படிங்கிறது வரும். ஸோ இதனால தான் ஏப்பம் அப்படிங்கிறது வருது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹிக்கப், அதாவது விக்கல். இந்த விக்கல் அப்படிங்கிறது வந்து இணைய வரைக்கும் நம்மளை சுற்றி எப்படி தெரிஞ்சிருப்போம் அப்படின்னா, தண்ணி ஒழுங்காக குடிக்கல, அதனால தான் உன்னோட பிரெயின் வந்து உனக்கு சிக்னல் பண்ணி தண்ணியை குடிக்க வைக்குது. ஸோ இதனால் மட்டும்தான் விக்கல் வருது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். பட் இதனால் மட்டும் விக்கல் வருது கிடையாது. நீங்கள் வந்து சாப்பாடை வந்து ரொம்பவே சீக்கிரமாக சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போதும், அதாவது ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போதும், தண்ணியை கூட ரொம்ப சீக்கிரமாக குடிக்கிறீங்க அப்படிங்கும்போதும் விக்கல் வரும். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இன்டென்ஸாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க, அதாவது ரொம்ப இன்டென்ஸாக நீங்கள் லாஃப் பண்ணுறீங்க, சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போதும், இன்டென்ஸாக நீங்கள் வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகுறீங்க அப்படிங்கும்போது கூட விக்கல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விக்கல் வரும்போது உங்களோட பாடியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லங்ஸுக்கு கீழே, அதாவது செஸ்ட்டுக்கு கீழே வந்து டயஃப்ராம் அப்படிங்கிற ஒரு டூம்டு மசில் இருக்குமா. இந்த மசில் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மூச்சை வந்து சுவாசிக்கிறது இழுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுமா. ஸோ இந்த மசில் என்ன ஆகுது, திடீர்னு வந்து இது ஷ்ரிங்க் ஆகிறது, அதாவது சுருங்கிறது அண்ட் டைட்டன் ஆகிறது அப்படிங்கும்பொழுது தான் இந்த விஷயம் நடக்குது. அதாவது இந்த மசில் வந்து சுருங்கணும்னு என்ன ஆகும்னா, நீங்கள் உடனே ரொம்ப சீக்கிரமாக மூச்சை இழுக்கிறீங்க. இழுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களோட வோக்கல் கார்டு வந்து மூடிடும், அதாவது இந்த குரல் வலையிட்ட இருக்க வோக்கல் கார்டு வந்து இப்படி மூடிடுமா. ஸோ நீங்கள் இழுத்த மூச்சு வந்து போகாது, அதாவது லங்ஸுக்கு போகாது அப்படிங்கும்போது தான் இந்த ஹிக் அப்படிங்கிற சவுண்டு, அதாவது விற்கும்பொழுது ஒரு சவுண்டு வருதுல, இந்த சவுண்டு வந்து உருவாகுதாம். இது ஏன் நடக்குது அப்படின்னு, அதாவது இதுக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு இன்னைய வரைக்கும் சயின்டிஸ்டால கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பிகாஸ் பர்ப் அப்படிங்கிறது வந்து ஏப்பம் வரும் அப்படின்னா அது ஒரு ரீசனுக்காக, ஒரு அட்வான்டேஜுக்காக நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி யானிங் அப்படிங்கிறதும் ஒரு ரீசனுக்காக நடக்குது. பட் இந்த ஹிக்கப் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஆன்சஸ்டர்ஸ் மூலியமாக ஒரு விஷயத்துக்காக நம்மளுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு இன்னைய வரைக்கும் கரெக்டாக கண்டுபிடிக்கல. அண்டு விக்கலை நம்ம நிறுத்துறதுக்காக நிறைய ரெமெடி வச்சிருப்போம். அதாவது தண்ணியை ரொம்ப சீக்கிரமாக குடிங்க, ஆர் மூச்சை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க, இல்லைனா அவங்கள வேகமாக போய் பயமுறுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ரெமெடி வச்சிருப்போம். பட் இந்த எல்லா ரெமெடியும் கரெக்டாக ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து ப்ரூஃப் கிடையாது. பிகாஸ் 1922 வந்து சார்லஸ் ஆஸ்போர்ன் அப்படிங்கிற ஒருத்தர் மேலே ஒரு பன்றி வந்து ஆக்சிடென்ட்டாக விழுந்துருது. ஸோ இந்த டைமிங்கில் அவருக்கு வந்து விக்கல் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இந்த விக்கல் வந்து அவரோட 68 வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதாவது யோசிச்சு பாருங்கள், 68 வருஷமாக அவருக்கு அந்த விக்கல் வந்து நிற்கவே இல்லை, க்யூர் ஆகாமல் அந்த விக்கல் வந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த 68 வருஷம் கழிச்சு தான் அந்த விக்கல் வந்து அவர் க்யூர் ஆகிச்சான். ஸோ இந்த விக்கலுக்காக, அதாவது இந்த 68 வருஷம் லாங் விக்கலுக்காக வந்து அவருக்கு வந்து கின்னஸ் ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது லாஞ்சிவிட்டி ஆஃப் ஹிக்கப்ஸ் அப்படிங்கிற அவார்டும் கொடுத்துருக்காங்க கின்னஸில். 68 வருஷமாக அவர் வந்து அவ்வளோ பாடுபட்டு கடைசியில் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்காரு. பட் அவர் என்னென்ன பாடுபட்டார் அப்படின்னு அவருக்கு தான் தெரியும். பிகாஸ் 68 வருஷமாக ஒருத்தர் வந்து விக்கல் நிற்காமல் வந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ இருக்கும், அதாவது அவர் பேசக்கூட எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அண்ட் 2007 வந்து ஃப்ளோரிடா சேர்ந்த ஒரு டீனேஜர், அதாவது ஜெனிஃபர் மீ அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து விக்கல் வந்திருக்கு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு வந்து அவங்களுக்கு 50 தடவை விக்கல் வந்திருக்கு. இது 4 வாரத்துக்கு வந்து கண்டினியூஸாக இந்த விக்கல் வந்து அவங்களுக்கு தொடர்ந்துருக்கு. அவங்க எப்படி பேசியிருப்பாங்க, அது எப்படி சாப்பிட்டுருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் விக்கல் எடுத்துருக்கு, அதாவது விக்கல் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் கின்னஸில் அவார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், இதுதான் நம்மளோட பாடியில் நடக்கிற முக்கியமான சில விஷயங்கள் ஏன் வருது, எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரவன் தாஸ். ஸோ டாடா, பாய்.